வணக்கம் தமிழா. இந்த வீடியோவில் எல்ஜியில் நியூவாக லான்ச் பண்ணியிருக்க சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் ஒரு குட்டி அன்பாக்சிங் பார்த்தலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 190 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர். 2022 புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. கலர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ எப்போரியா அப்படிங்கிற ஒரு ஃப்ளவர் டிசைனில் சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க. பார்க்க அட்ராக்டிவாக இருக்குது. 2 ஸ்டார் ரேட்டில் கொடுத்தாலுமே வருஷத்துக்கு வெறும் 192 தான் கரண்ட் எடுத்துக்கும். இன்பில்டு ஸ்டெபிளைசர் கொடுத்துருக்காங்க. ஸ்டெபிளைசர் வைக்கணும் அவசியம் இல்லை. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கிரில் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. பாடி ஹீட்டை அப்சர்வ் பண்ணுறதுக்கும் கம்ப்ரஸரோட ஹீட்டை அப்சர்வ் பண்ணுறதுக்கும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அடுத்தது இன்டீரியர்ல என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரீசர் ஜோன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃப்ரீசர் ஜோன் கொடுத்துருக்காங்க. அதிலே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லர் ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் பால் பாக்கெட் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சிங்க அப்படின்னா கூலிங்கை மெயின்டைன் பண்ணும். அடுத்து அந்த ரேக் எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. குட்டியான ஒரு வெஜிடபிள் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. சைட் டோரில் பார்த்தீங்கன்னா எக் ட்ரே, மசாலா ட்ரே, வாட்டர் பால் ட்ரே எல்லாமே கொடுத்துருக்காங்க. பில்ட் குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஓகே, இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.